என் அன்பு குழந்தையே, ஓம் முருகா போற்றி. முருகனை மனதில் நினை, அந்நினைவில் தெளிவு பெறும். என் திருவடியை நினைத்தாலே உன் உள்ளத்தில் பிறக்கும் ஒளி அனைத்தையும் அகற்றிவிடும். உனக்குள் இருக்கும் குழப்பம் கரைந்து போகும். மனதில் சாந்தம் வந்து சேரும். என்னுடைய திருநாமம் உன் நாவில் ஓங்கும் பொழுது அந்த ஒளி உன் உள்ளத்தை தூய்மையாக்கும். ஓம் சரவணபவா என்ற அந்த நாதம் விண்ணகமெங்கும் பரவி நிற்கிறது. அந்த நாதம் உன் இதயத்தில் ஒலித்தால் உன் வாழ்வின் இருள் எல்லாம் கலைந்துவிடும். என் பிள்ளையே, மனித வாழ்க்கை என்பது சோதனைகளால் சூழப்பட்ட ஒன்று. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் தடை இருக்கலாம். ஆனால் அந்த தடைகளை நீ வெல்லும் வலிமை உனக்குள் இருக்கிறது. அந்த வலிமையை வெளிப்படுத்த நான் உனக்கு சக்தியாய் நிற்கிறேன். உனது மனதில் என்னுடைய உருவத்தை நினைத்துக் கொண்டால் உன் அடிகள் தடுமாறாமல் நிலையாகும். சோதனைகள் உன்னை தள்ளினாலும் என் கையில் இருக்கும் வேல் உன்னை காப்பாற்றும். அந்த வேல் உன் உள்ளத்தில் இருக்கும் அஞ்ஞானத்தை வெட்டும். உன் உள்ளத்தில் இருக்கும் பயத்தை அகற்றும். மகனே, நீ என்னை நினைத்து நின்றால் உனக்கு எந்த அச்சமும் தேவையில்லை. உலகம் எவ்வளவு பெரிய புயலாய் இருந்தாலும் அந்த புயலை கடந்து செல்லும் சக்தி உனக்கு கிடைக்கும். நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்தால் எவரும் உன்னை தடுக்க முடியாது. என் அருள் உன்னை வழிநடத்திக் கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் அடிப்படை சத்தியம்தான். சத்தியமில்லாமல் நீ எவ்வளவு உயர்ந்தாலும் அது வீணாகிவிடும். சத்தியத்தில் நிலைத்து நிற்கும் போது உனக்கு பயம் கிடையாது. சத்தியம் உனக்கு கவசம். சத்தியம் உனக்கு துணை. சத்தியம் உனக்கு அருள். சத்தியமோடு சேர்ந்த வாழ்க்கை எப்போதும் ஒளியால் நிறைந்திருக்கும். மகளே, அன்புதான் எனது உருவம். அன்பில்லாமல் வாழ்வது பாழாய்விடும். அன்போடு வாழும் வாழ்க்கை தெய்வீகமாகிவிடும். பிறர் எவ்வளவு கசப்பாய் நடந்தாலும் நீ அன்போடு நடந்து கொள். உன் அன்பு அவர்களின் கசப்பை கரைத்துவிடும். பிறரை மதிப்பது உன் கடமை. பிறரை உயர்த்துவது உன் பூஜை. பிறரை தாங்குவது உன் வழிபாடு. அன்பில்லாத ஜெபம் வெறும் சத்தமாய் போய்விடும். அன்போடு சொல்லப்படும் ஜெபமே எனது காதில் தேனாய் விழும். பிள்ளையே, உன் நாவே உன் சக்தி. உன் நாவில் நான் குடியிருந்தால் உன் சொற்கள் இனிமையாயிருக்கும். பிறரை துன்புறுத்தும் வார்த்தைகளை பேசினால் அது உன்னை புண்படுத்தும். பிறரை மகிழ்ச்சி அடையச் செய்யும் வார்த்தைகளை பேசினால் அது உன்னை உயர்த்தும். என் நாமத்தை உன் நாவில் வைத்துக்கொள். அப்போது உன் வாழ்வு மகிழ்ச்சியாய் மாறும். மகனே, தோல்வி உன்னை பயமுறுத்த வந்ததல்ல. அது உன்னை தள்ளி எழுப்ப வருவது. தோல்வி உனக்கு பாடம் சொல்லும். தோல்வி உனக்கு பொறுமையை வளர்க்கும். தோல்வி உனக்கு தைரியம் தரும். வெற்றி உன்னை மகிழ்ச்சி அடையச் செய்யும். ஆனால் தோல்விதான் உன்னை வலிமையாக்கும். விதை மண்ணில் புதைக்கப்பட்டு இருளில் இருந்தாலும் அதன் பிறகுதான் அது முளைக்கும். அதுபோல உன் தோல்வி உன்னை உயர்த்தும் துவக்கமாகும். என் பிள்ளையே, வெற்றி உனக்கு வந்தாலும் அதில் அகம்பாவம் கொள்ளாதே. வெற்றி உனக்கு பணிவை வளர்க்க வேண்டும். தண்ணீர் எப்போதும் கீழே ஓடுகிறது. அதனால்தான் அது அனைவருக்கும் பயன்படுகிறது. அதுபோல பணிவோடு இருக்கும் வெற்றியே என்றும் நிலைத்திருக்கும். அகம்பாவம் கொண்ட வெற்றி ஒரு நாள் விழுந்துவிடும். மகளே, உன் வாழ்க்கையில் சாந்தம் இல்லாமல் எதுவும் பயனில்லை. சாந்தம்தான் உனக்கு அருள் தரும். சாந்தம் இல்லாமல் நீ எவ்வளவு அறிவு கற்றாலும் அது பயனற்றது. சாந்தம் இல்லாமல் நீ எவ்வளவு உயர்ந்தாலும் அது வீணாகிவிடும். சாந்தமாயிருந்தால் உன் மனம் அமைதியடையும். அந்த அமைதியில்தான் நான் குடியிருப்பேன். என் பிள்ளையே, உன் மூச்சு ஒவ்வொன்றும் ஜெபம். உன் சுவாசத்தில் ஓம் முருகா என்ற ஒலி ஒலிக்கிறது. அந்த ஒலி உன்னை சாந்தப்படுத்தும். அந்த ஒலி உனது ஆன்மாவை அருளால் நிரப்பும். அந்த ஒலி உன் வாழ்வை ஒளியடையச் செய்யும். மகளே, உன் வாழ்வில் நன்றி உணர்வு எப்போதும் இருக்க வேண்டும். நன்றி சொல்லாமல் வாழ்வது இருளில் வாழ்வது போல. உனக்கு அன்னம் தரும் தாய்க்கு நன்றி சொல். உனக்கு அறிவு தரும் ஆசானுக்கு நன்றி சொல். உனக்கு உதவிய ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல். சூரியனுக்கு நன்றி சொல். நிலவுக்கு நன்றி சொல். காற்றுக்கும் நீருக்கும் நன்றி சொல். நன்றி உள்ள மனமே ஆலயம். அந்த ஆலயத்தில்தான் நான் குடிகொள்கிறேன். பிள்ளையே, மன்னிப்புதான் உன் உள்ளத்தை ஒளியடையச் செய்யும். மன்னிக்காமல் இருந்தால் உன் மனம் நஞ்சாய் மாறும். மன்னித்து விட்டால் உன் மனம் அமுதாய் மாறும். மன்னிப்பில்லாத வாழ்க்கை இருளாய் இருக்கும். மன்னிப்பு உள்ள வாழ்க்கை ஒளியாய் இருக்கும். மன்னிப்பு பலவீனம் அல்ல, அது வலிமை. மகளே, உன் வாழ்க்கையில் சிரிப்பு எப்போதும் இருக்க வேண்டும். சிரிப்புதான் உன் உள்ளத்தின் ஒளி. சிரிப்பு இல்லாமல் வாழ்வது இருளில் வாழ்வது போல. சிரிப்போடு வாழ்வது ஒளியில் வாழ்வது போல. சிரிப்பு பிறரின் கண்ணீரை துடைக்கும். சிரிப்பு உன் உள்ளத்தில் நம்பிக்கை விதைக்கும். பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் பூஜை. உன் நடை ஜெபம், உன் மூச்சு மந்திரம், உன் சிந்தனை தீபம், உன் அன்பு மலர். இப்படியே வாழ்ந்தால் உன் வாழ்க்கை முழுவதும் திருவிழாவாய் மாறும். அப்போது நான் உன் உள்ளத்தில் புன்னகையுடன் நிற்பேன்.
என் தங்கப் பிள்ளையே, உலகம் உன்னை சோதித்தாலும் நீ மனம் தளரக்கூடாது. என் வேல் உன்னை காக்கும், என் நாமம் உன்னை தாங்கும், என் அருள் உன்னை உயர்த்தும். நீ என் பாதத்தில் நினைவோடு நின்றால் உன் வாழ்க்கை ஒளியாய் மலரும். மகனே, மனிதன் பிறந்தவுடனே அவனுக்கு சோதனைகள் வருவது இயல்பு. சோதனைகள் இல்லாமல் ஆன்மா வளராது. பாறையில் அடிபட்டுத்தான் சிலை உருவாகிறது, மண்ணு அழுத்தப்பட்டுத்தான் பானை உருவாகிறது. அதுபோல உன் வாழ்வில் வரும் துன்பங்களும் சிரமங்களும் உன்னை செதுக்குவதற்கே வந்தவை. அவற்றை நீ சாபம் என்று நினைக்க வேண்டாம், அவை அருள் நிறைந்த ஆசீர்வாதங்கள். மகளே, உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். என்னை வெளியில் தேடிக்கொண்டு அலைவதற்கு தேவையில்லை. உன் மூச்சிலே நான் இருக்கிறேன். உன் சுவாசத்தில் என் நாமம் ஒலிக்கிறது. அந்த நாமத்தை நீ கவனித்தால் உன் மனம் சாந்தியடையும், உன் ஆன்மா அருளால் நிரம்பும். என் பிள்ளையே, நீ எப்போதும் சத்தியத்தில் நிலைத்திருக்க வேண்டும். சத்தியம்தான் உன்னை காக்கும் கவசம். சத்தியம்தான் உன்னை உயர்த்தும் பலம். சத்தியம் இல்லாமல் வாழ்வது இருளில் வாழ்வது போல. சத்தியம் உள்ளவன் எப்போதும் ஒளியோடு இருப்பான். சத்தியத்தில் நிலைத்தவன் ஒருபோதும் வீழ்வதில்லை. மகளே, அன்பே எனது உருவம். நீ அன்போடு நடந்தால் அது என்னை வணங்கியது போல. அன்பில்லாத வாழ்க்கை பாழாய்விடும். அன்போடு வாழ்ந்தால் வாழ்க்கை தெய்வீகமாகும். பிறர் எவ்வளவு கசப்பாய் நடந்தாலும் நீ அன்போடு பதில் சொல். உன் அன்பு அவர்களின் கசப்பை கரைத்துவிடும். பிறரை உயர்த்துவது உன் பூஜை, பிறரை தாங்குவது உன் வழிபாடு. பிள்ளையே, உன் நாவில் என் நாமம் எப்போதும் ஒலிக்க வேண்டும். ஓம் சரவணபவா என்று சொல்லும் பொழுது அந்த ஒலி உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். உன் உள்ளம் கரைந்து போகும், உன் துக்கம் மறைந்துவிடும். என் நாமம் உன் கவசம், என் நாமம் உன் ஆயுதம், என் நாமம் உன் வலிமை. மகனே, தோல்வி உன்னிடம் வந்தாலும் அது உனக்கு ஆசானாகும். அது உனக்கு பாடம் கற்பிக்கும். அது உனக்கு தைரியம் தரும். அது உனக்கு பொறுமையை வளர்க்கும். வெற்றி உன்னை மகிழ்விக்கும், ஆனால் தோல்விதான் உன்னை வலிமையாக்கும். விதை மண்ணில் புதைக்கப்பட்டாலும் அதில் புதிய உயிர் பிறக்கிறது. அதுபோல உன் தோல்வி உன்னை புதிதாய் பிறப்பிக்கும். மகளே, வெற்றி உன்னிடம் வந்தால் அதில் அகம்பாவம் கொள்ளக்கூடாது. அகம்பாவம் கொண்ட வெற்றி வீழ்ச்சியை தரும். பணிவோடு இருக்கும் வெற்றி என்றும் நிலைத்திருக்கும். தண்ணீர் கீழே ஓடுகிறது, அதனால்தான் அது அனைவருக்கும் பயன்படுகிறது. அதுபோல பணிவோடு இருக்கும் வெற்றியே உண்மையான வெற்றி. என் பிள்ளையே, சாந்தமில்லாமல் எதுவும் பயனில்லை. சாந்தம்தான் உன் வாழ்வின் அடிப்படை. சாந்தமில்லாமல் சிறு சோதனை வந்தாலும் நீ தளர்ந்து விடுவாய். சாந்தமோடு இருந்தால் எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் நீ அசையாமல் நிற்பாய். சாந்தம் உள்ளவன் பாறை போல நிலைத்திருப்பான். மகளே, மன்னிப்புதான் உன் உள்ளத்தை ஒளியடையச் செய்யும். மன்னிப்பு இல்லாமல் வாழ்வது நஞ்சில் வாழ்வது போல. மன்னித்து விட்டால் உன் மனம் அமுதாய் மாறும். மன்னிப்பில்லாமல் வாழ்வது இருளில் வாழ்வது போல. மன்னிப்பு உள்ள வாழ்க்கை ஒளியாயிருக்கும். மன்னிப்பு பலவீனம் அல்ல, அது வலிமை. பிள்ளையே, நன்றி சொல்லும் மனமே தெய்வீகமானது. நன்றி இல்லாமல் வாழ்வது பாழ். நன்றி சொன்னால் உன் வாழ்க்கை ஒளியாய் மாறும். உனக்கு அன்னம் தரும் தாய்க்கு நன்றி சொல். உனக்கு அறிவு தரும் ஆசானுக்கு நன்றி சொல். உனக்கு உதவிய ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல். சூரியனுக்கு நன்றி சொல், நிலவுக்கு நன்றி சொல், காற்றுக்கும் நீருக்கும் நன்றி சொல். அந்த நன்றியில்தான் நான் இருக்கிறேன். மகளே, உன் வாழ்க்கையில் சிரிப்பு எப்போதும் இருக்க வேண்டும். சிரிப்புதான் உன் உள்ளத்தின் ஒளி. சிரிப்பு இல்லாமல் வாழ்வது இருளில் வாழ்வது போல. சிரிப்போடு வாழ்வது ஒளியில் வாழ்வது போல. சிரிப்பு பிறரின் கண்ணீரை துடைக்கும். சிரிப்பு உன் மனத்தில் நம்பிக்கை விதைக்கும். பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் பூஜை. உன் நடை ஜெபம், உன் மூச்சு மந்திரம், உன் சிந்தனை தீபம், உன் அன்பு மலர். இப்படியே வாழ்ந்தால் உன் வாழ்க்கை முழுவதும் திருவிழாவாய் மாறும். அப்போது நான் உன் உள்ளத்தில் புன்னகையுடன் நிற்பேன். மகளே, உலகம் உன்னை சோதித்தாலும் நீ மனம் தளரக்கூடாது. என் வேல் உன்னை காக்கும், என் நாமம் உன்னை தாங்கும், என் அருள் உன்னை உயர்த்தும். நீ என் பாதத்தில் நினைவோடு நின்றால் உன் வாழ்க்கை ஒளியாய் மலரும். பிள்ளையே, என் அருளை பெற வேண்டுமென்றால் உன் மனதை சுத்தமாக வைத்துக்கொள். அகம்பாவத்தை விட்டுவிடு, பொய்யை விட்டுவிடு, பேராசையை விட்டுவிடு, சோம்பலை விட்டுவிடு. உன் மனம் சுத்தமானால் நான் அதில் குடிகொள்வேன். அந்த மனம் ஆலயமாகும். அந்த ஆலயத்தில் நான் எப்போதும் இருப்பேன். மகளே, நீ உன் வாழ்வில் சிரமங்கள் சந்தித்தாலும் அதை தாங்கிக்கொள். அந்த சிரமங்கள் உன்னை வலிமையாக்கும். அந்த சிரமங்கள் உன்னை உயர்த்தும். அந்த சிரமங்கள் உன் வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கும். முள் இருந்தால்தான் மலரின் மனம் அதிகம் தெரியும். அதுபோல துன்பம் இருந்தால்தான் ஆனந்தத்தின் அருமை தெரியும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் எப்போதும் நம்பிக்கை வைத்து வாழ்ந்து காட்டு. நம்பிக்கைதான் உன்னை உயர்த்தும். நம்பிக்கைதான் உன்னை காக்கும். நம்பிக்கைதான் உனக்கு அருள் தரும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நீ நம்பினால் உனக்கு எதற்கும் பயமில்லை. மகனே, வாழ்க்கை என்பது ஒரு யுத்தம் போல. வெளியில் எதிரிகள் இருக்கலாம், ஆனால் உண்மையான எதிரி உன் உள்ளத்தில்தான்.
உன் சோம்பல், உன் கோபம், உன் பேராசை, உன் அகம்பாவம் இவையே உன்னை வீழ்த்தும். வெளியில் வரும் சோதனை உன்னை தள்ளிவிட முடியாது. ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் குற்றங்கள் உன்னை தாழ்த்திவிடும். அந்த உள்ளக எதிரிகளை வெல்லவே என் வேல் உனக்கு அருளாய் நிற்கிறது. என் வேல் வெளிப்பகையை களைவதற்கான ஆயுதமல்ல, அது உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும் கருவி. மகளே, என்னை உணர்வது தொலைவில் போய் தேடுவதல்ல. நான் உன் மூச்சிலே இருக்கிறேன், உன் இதயத்திலே இருக்கிறேன், உன் கண்ணீரிலே இருக்கிறேன், உன் சிரிப்பிலே இருக்கிறேன். நீ என்னை அழைத்தால் நான் ஓடி வந்து நிற்பேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ என்னை ஏற்றுக்கொண்டால் என் அருள் பெருகும். நீ என்னை மறந்தாலும் என் அருள் குறையாது. ஆனால் நீ உணர்ந்தால் அந்த அருள் உனக்கு நன்கு தெரிய வரும். பிள்ளையே, உன் நாவை சுத்தமாக வைத்துக்கொள். வார்த்தை என்பது வேலையே. அந்த வார்த்தை பிறரின் இதயத்தை துளைக்கலாம், பிறரின் கண்ணீரை துடைக்கலாம். உன் வார்த்தைகள் இனிமையாயிருந்தால் அது பூவாக மலரும். உன் வார்த்தைகள் கசப்பாய் இருந்தால் அது நஞ்சாய் மாறும். அதனால் உன் வார்த்தையை கவனமாக வைத்துக்கொள். இனிய சொல்தான் உண்மையான பூஜை. மகனே, தோல்வி வந்தால் நீ கலங்க வேண்டாம். தோல்வி உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அது உன்னை தள்ளி போட்டாலும் அதிலிருந்து எழுந்து நிற்கும் வலிமை உனக்குள் உள்ளது. விதை மண்ணில் புதைக்கப்படும் போது அது அழிந்துவிட்டது போல தோன்றும். ஆனால் அந்த இருளிலிருந்துதான் புதிய உயிர் முளைக்கும். அதுபோல் உன் தோல்வி உன்னை அழிக்க அல்ல, உன்னை புதிதாய் பிறப்பிக்கத்தான் வந்துள்ளது. மகளே, வெற்றி உனக்கு வந்தாலும் அதில் அகம்பாவம் கொள்ளாதே. அகம்பாவம் கொண்டவன் எவ்வளவு உயர்ந்தாலும் கீழே விழுந்து விடுவான். பணிவுடன் இருக்கும் வெற்றி ஒருபோதும் குறையாது. சூரியன் ஒளியளிக்கிறான், ஆனால் அவன் எதற்கும் அகம்பாவம் கொள்ளவில்லை. மழை பூமியை நனைக்கிறது, ஆனால் அது புகழ் கேட்கவில்லை. அதுபோல் நீயும் வெற்றி பெற்றாலும் பணிவுடன் இரு. பணிவுடன் வாழும் மனிதன் தெய்வீகமாக மாறுவான். பிள்ளையே, சாந்தம் இல்லாமல் வாழ்வது புயலில் நிற்பது போல. சாந்தமோடு இருந்தால் புயலின் நடுவிலும் நீ நிலைத்து நிற்பாய். உன் மனதில் சாந்தம் இருந்தால் உலகம் உன்னை தள்ள முடியாது. சாந்தம்தான் உன் வாழ்வின் அடிப்படை. சாந்தம்தான் உன் ஆன்மாவின் உண்மையான அலங்காரம். மகளே, உன் வாழ்க்கையில் அன்பு இல்லாமல் எதுவும் பயனில்லை. அன்பில்லாமல் கல்வி இருளாய் போகும். அன்பில்லாமல் அறிவு நஞ்சாய் மாறும். அன்பில்லாமல் கலை சத்தமாய் மாறும். அன்பே தெய்வீகமானது. அன்போடு வாழ்ந்தால் நீ என்னை உன் வாழ்வில் உணர்வாய். பிறரின் துன்பத்தில் பங்கு கொள்வதுதான் பூஜை. பிறரின் மகிழ்ச்சியில் பங்கு கொள்வதுதான் வழிபாடு. பிள்ளையே, உன் மூச்சு ஒவ்வொன்றும் ஜெபம். உன் சுவாசத்தில் ஓம் முருகா என்ற ஓசை ஒலிக்கிறது. நீ கவனித்தால் அந்த ஓசை உனக்கு அருள் தரும். அந்த ஓசை உன் மனதை சாந்தப்படுத்தும். அந்த ஓசை உன் வாழ்வை ஒளியடையச் செய்யும். அந்த ஓசை உன் ஆன்மாவை அருளால் நிரப்பும். மகனே, நன்றி சொல்லும் மனமே புனிதமானது. நன்றி இல்லாமல் வாழ்வது பாழ். நன்றி சொன்னால் உன் வாழ்க்கை ஒளியாய் மாறும். உனக்கு அன்னம் தரும் தாய்க்கு நன்றி சொல். உனக்கு அறிவு தரும் ஆசானுக்கு நன்றி சொல். உனக்கு உதவிய ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல். சூரியனுக்கும் நிலவுக்கும் நன்றி சொல். காற்றுக்கும் நீருக்கும் நன்றி சொல். பூமிக்கும் மழைக்கும் நன்றி சொல். நன்றி உள்ள மனமே ஆலயம். அந்த ஆலயத்தில்தான் நான் குடிகொள்கிறேன். மகளே, மன்னிப்புதான் உன் உள்ளத்தை ஒளியடையச் செய்யும். மன்னிக்காமல் இருந்தால் உன் மனம் நஞ்சாய் மாறும். மன்னித்து விட்டால் உன் மனம் அமுதாய் மாறும். மன்னிப்பு பலவீனம் அல்ல, அது வலிமை. மன்னிப்பு இல்லாதவன் அடிமை, மன்னிப்பு உள்ளவன் தலைவன். பிள்ளையே, உன் முகத்தில் எப்போதும் சிரிப்பு இருக்க வேண்டும். சிரிப்புதான் உன் உள்ளத்தின் ஒளி. சிரிப்பு பிறரின் துன்பத்தை கரைக்கும். சிரிப்பு உன் வாழ்வை மகிழ்ச்சி அடையச் செய்யும். சிரிப்பு இல்லாமல் வாழ்வது இருளில் வாழ்வது போல. சிரிப்போடு வாழ்வது ஒளியில் வாழ்வது போல. மகளே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் பூஜை. உன் நடை ஜெபம், உன் மூச்சு மந்திரம், உன் சிந்தனை தீபம், உன் அன்பு மலர். இப்படியே வாழ்ந்தால் உன் வாழ்க்கை முழுவதும் திருவிழாவாய் மாறும். அப்போது நான் உன் உள்ளத்தில் புன்னகையுடன் நிற்பேன். என் அன்பு குழந்தையே, உலகம் உன்னை சோதித்தாலும் நீ மனம் தளராதே. என் வேல் உன்னை காக்கும். என் நாமம் உன்னை தாங்கும். என் அருள் உன்னை உயர்த்தும். நீ என் பாதத்தில் நினைவோடு நின்றால் உன் வாழ்க்கை ஒளியாய் மலரும். மகனே, என் அருளை பெற வேண்டுமெனில் உன் மனதை சுத்தமாக்கிக் கொள். அகம்பாவத்தை விட்டுவிடு. பொய்யை விட்டுவிடு. பேராசையை விட்டுவிடு. சோம்பலை விட்டுவிடு. உன் மனம் சுத்தமாக இருந்தால் அதுவே என் ஆலயமாகும். அந்த ஆலயத்தில் நான் எப்போதும் இருப்பேன். மகளே, சோம்பல் உன் எதிரி. சோம்பல் உன்னிடம் வந்து இப்போது ஓய்வெடு, நாளை பார் என்று சொல்லும். ஆனால் அந்த நாளை ஒருபோதும் தராது. சோம்பல் உன் வாழ்க்கையை வீணாக்கும். உன் முயற்சியை அழித்துவிடும். சோம்பலை நீ எதிர்கொண்டு வென்றுவிட்டால்தான் உன் வாழ்க்கை பலனடையும். உன் கையில் வேல் போல உன் மன வலிமையை பிடித்து சோம்பலை வெல்ல வேண்டும். பிள்ளையே,
கோபம் உன் உள்ளத்தை அழித்துவிடும். கோபம் என்பது தீ போல. பிறரை எரிக்க வந்தது போலத் தோன்றினாலும் முதலில் அது உன் உள்ளத்தையே எரிக்கும். கோபம் உன் அறிவை மூடும். கோபம் உன் சாந்தத்தை பறிக்கும். கோபத்தை வெல்லும் வலிமை கொண்டவனே உண்மையான வீரன். நீ அமைதியுடன் பதில் கொடுத்தால் அந்த அமைதியே கோபத்தை தோற்கடிக்கும். மகனே, கருணையில்லாத வாழ்க்கை இருளில் வாழ்வது போல. பிறர் துன்பத்தை பார்த்து கருணை கொள்ளாவிட்டால் உன் இதயம் கல்லாகிவிடும். கருணை கொண்ட இதயம்தான் ஆலயம். கருணையில்லாத இதயம் வெறுமை. பிறரின் கண்ணீரை துடைப்பதே உண்மையான பூஜை. பிறருக்கு உதவியே உண்மையான அர்ச்சனை. பிறரின் வலியை பார்த்து உணர்வதே உண்மையான தெய்வீக அனுபவம். மகளே, உன் வாழ்க்கை எப்போதும் சத்தியத்தில் நிலைத்திருக்க வேண்டும். பொய் உனக்கு இன்பம் தரும் போல தோன்றினாலும் அது மாயை. சத்தியம் சில சமயம் கசப்பாய் தோன்றலாம், ஆனால் அதுவே அருள். சத்தியத்தில் நின்றவன் ஒருபோதும் வீழ்வதில்லை. சத்தியமே உன் கவசம். சத்தியமே உன் வலிமை. சத்தியமே உன் வாழ்வின் அடிப்படை. பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நன்றி சொல்லும் பழக்கம் நிலைத்திருக்க வேண்டும். நன்றி சொல்லாமல் வாழ்வது நஞ்சை அருந்துவது போல. உனக்கு உதவிய சிறு மனிதருக்கு கூட நன்றி சொல்லி வாழ்ந்தால் உன் வாழ்க்கை ஒளியாய் மாறும். நன்றி சொல்லும் மனம் சுத்தமாயிருக்கும். நன்றி சொல்லும் மனம்தான் அருளை ஈர்க்கும். நன்றி உள்ள இடத்தில் நான் எப்போதும் நிற்பேன். மகனே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒரு போர். வெளியில் வரும் சோதனை சிறியது. உன் உள்ளத்தில் எழும் ஆசை, கோபம், சோம்பல், அகம்பாவம் இவையே பெரிய பகைவர். அவற்றை வெல்லும் வீரனே உண்மையான பக்தன். உன் பக்தி வெளியில் மலர், தீபம், வாசனை புகை ஆகியவற்றில் மட்டுமல்ல. உன் பக்தி உன் உள்ளத்தில் இருக்கும் இருளை நீக்குவதில் இருக்கிறது. உன் பக்தி உன் சிந்தனையை சுத்தப்படுத்துவதில் இருக்கிறது. மகளே, நான் உனக்கு வேலாக இருப்பேன். அந்த வேல் உன் பகைவர்களை வெட்டுவதற்கு அல்ல. அந்த வேல் உன் அஞ்ஞானத்தை வெட்டும். உன் பயத்தை வெட்டும். உன் அகம்பாவத்தை வெட்டும். உன் சோம்பலை வெட்டும். அந்த வேல் உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும். என் வேல் உன்னிடம் இருக்கும் வரை உனக்கு எந்த இருளும் நெருங்காது. பிள்ளையே, சிரிப்பு உன் முகத்தில் ஒளியாய் மலர வேண்டும். சிரிப்பு இல்லாத வாழ்க்கை பாழாய் போகும். சிரிப்பு பிறரின் துன்பத்தை கரைக்கும். சிரிப்பு உன் உள்ளத்தை மகிழ்ச்சியடையச் செய்யும். சிரிப்புதான் தேவியின் பரிசு. அதே நேரத்தில் அது எனது அருளும். சிரிப்போடு வாழ்ந்தால் நீ எங்கு சென்றாலும் ஒளியை பரப்புவாய். மகனே, உன் மனதில் எப்போதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் வாழ்வது இருளில் நடப்பது போல. நம்பிக்கைதான் உன் தீபம். நம்பிக்கைதான் உன் வலிமை. நம்பிக்கைதான் உன் வழிகாட்டி. நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நீ நம்பினால் உனக்கு எந்த அச்சமும் இருக்காது. அந்த நம்பிக்கையே உன்னை உயர்த்தும். மகளே, மன்னிப்பு இல்லாமல் வாழ்வது நஞ்சில் வாழ்வது போல. மன்னித்து விட்டால் உன் மனம் சுத்தமடையும். மன்னிப்பு பலவீனம் அல்ல, அது வலிமை. பிறரை மன்னிக்காதவன் அடிமை. பிறரை மன்னிப்பவன்தான் தலைவன். மன்னிப்பு உள்ள இடத்தில் அருள் பாயும். மன்னிப்பில்லாத இடத்தில் இருள் கூடும். பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் பூஜை. உன் நடை ஜெபம், உன் மூச்சு மந்திரம், உன் சிந்தனை தீபம், உன் அன்பு மலர். இப்படியே வாழ்ந்தால் உன் வாழ்க்கை முழுவதும் திருவிழாவாய் மாறும். அப்போது நான் உன் உள்ளத்தில் புன்னகையுடன் நிற்பேன். மகனே, துன்பங்கள் உன்னிடம் வந்தாலும் அதை அருள் என்று எண்ணிக்கொள். துன்பம் உனக்கு பொறுமை தரும். துன்பம் உனக்கு வலிமை தரும். துன்பம் உனக்கு சாந்தம் தரும். துன்பமில்லாமல் ஆன்மா வளராது. துன்பமில்லாமல் வாழ்வின் அர்த்தம் புரியாது. முளில்லாமல் மலரின் மனம் உணரப்படாது. அதுபோல் துன்பமில்லாமல் ஆனந்தத்தின் அருமை உணரப்படாது. என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ என்னை அழைக்க தேவையில்லை. நான் எப்போதும் உன் அருகில் நிற்கிறேன். நீ என்னை உணர்ந்தாலே போதும். உன் உள்ளத்தில் என்னை நினைத்தாலே போதும். நான் உன்னை காப்பாற்றுவேன். நான் உன்னை உயர்த்துவேன். நான் உன்னை ஒளியோடு இணைத்து விடுவேன். என் அன்பு குழந்தையே, ஓம் முருகா போற்றி. என் நாமம் உன் நாவில் ஒலித்தால் உன் இதயம் தூய்மையடையும். உன் சிந்தனை தெளிவடையும். உன் வாழ்வு அமைதியாகும். நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். நீ என்னை தொலைவில் தேட வேண்டியதில்லை. உன் மூச்சில் என்னை உணர்ந்தால் போதும். உன் இதயத்தில் என்னை நினைத்தால் போதும். என் அருள் அங்கே பாயும். மகனே, உன் வாழ்க்கை என்பது ஓர் பயணம். அந்த பயணத்தில் பாதை எப்போதும் நேராக இருக்காது. சில இடங்களில் கற்கள் இருக்கும். சில இடங்களில் முள் இருக்கும். சில இடங்களில் ஆழ்ந்த பள்ளம் இருக்கும். ஆனால் அந்த பாதையில் நீ சோர்ந்து போக வேண்டாம். அந்த இடையூறுகள் உன்னை தள்ளிவிட அல்ல, உன்னை வலிமையாக்க வந்தவை. ஒவ்வொரு கல்லும் உனக்கு அடிப்படையாகும். ஒவ்வொரு முள்ளும் உனக்கு பொறுமையை கற்றுத்தரும். ஒவ்வொரு பள்ளமும் உனக்கு நம்பிக்கையை வளர்க்கும். மகளே, உன் வாழ்வின் உண்மையான பகைவர்கள் வெளியில் இல்லை. அவை உன் உள்ளத்தில்தான். உன் சோம்பல், உன் கோபம், உன் பேராசை, உன் அகம்பாவம் இவையே உன்னை வீழ்த்தும். அவற்றை வென்றால் யாரும் உன்னை வெல்ல முடியாது. என் வேல் உன் கையில் இருக்கிறது. அந்த வேல் உன் உள்ளத்தில் இருக்கும் அஞ்ஞானத்தை வெட்டும். அந்த வேல் உன் மனதில் இருக்கும் இருளை அகற்றும். அந்த வேல் உன் ஆன்மாவை ஒளியடையச் செய்யும்.
பிள்ளையே, உன் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை உருவாக்குகின்றன. இனிய சொற்கள் உன் வாழ்வை ஒளியடையச் செய்யும். கசப்பான சொற்கள் உன் வாழ்வை இருளடையச் செய்யும். பிறருக்கு நம்பிக்கை தரும் வார்த்தைகள் தான் அருள். பிறரின் மனதை புண்படுத்தும் வார்த்தைகள் தான் சாபம். உன் நாவில் என் நாமம் எப்போதும் இருக்க வேண்டும். அப்பொழுது உன் வார்த்தைகள் தேனாய் மாறும். மகனே, தோல்வியை நீ பயப்படாதே. தோல்வி என்பது வெற்றிக்கான படிக்கட்டு. விதை மண்ணில் புதைக்கப்பட்டாலும் அது புதைந்து போகவில்லை. அது புதிய உயிரை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. அதுபோல உன் தோல்வி உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்த பிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. தோல்வி உனக்கு தைரியத்தை தரும். தோல்வி உனக்கு பொறுமையை தரும். தோல்வி உனக்கு வலிமையை தரும். மகளே, வெற்றி உன்னிடம் வந்தாலும் அது உன்னை அகம்பாவத்தில் ஆழ்த்தக்கூடாது. வெற்றி உனக்கு பணிவை வளர்க்க வேண்டும். சூரியன் ஒளி தருகிறான், ஆனால் அவன் அகம்பாவம் கொள்ளவில்லை. மழை பூமியை நனைக்கிறது, ஆனால் அது புகழ் கேட்கவில்லை. அதுபோல நீயும் வெற்றி பெற்றால் அது பணிவோடு இருக்க வேண்டும். பணிவோடு இருக்கும் வெற்றியே என்றும் நிலைத்திருக்கும். பிள்ளையே, சாந்தம் இல்லாமல் வாழ்வது புயலில் நிற்பது போல. சாந்தமோடு இருந்தால் புயலின் நடுவிலும் நீ நிலைத்து நிற்பாய். சாந்தமில்லாமல் சிறு காற்று வந்தால் கூட நீ அசைந்து விடுவாய். சாந்தம் உள்ளவன் பாறை போல உறுதியோடு நிற்பான். சாந்தமில்லாதவன் இலை போல அசைந்து விடுவான். மகனே, அன்பு இல்லாமல் எதுவும் பயனில்லை. அன்பில்லாமல் அறிவு இருளாய் போகும். அன்பில்லாமல் கல்வி பயனற்றதாகும். அன்பில்லாமல் கலை உயிரற்றதாகும். அன்பே தெய்வீகமானது. அன்போடு வாழ்ந்தால் நீ என்னை உன் வாழ்வில் உணர்வாய். பிறரின் துன்பத்தில் பங்கு கொள்வதுதான் உண்மையான பூஜை. பிறரின் மகிழ்ச்சியில் பங்கு கொள்வதுதான் உண்மையான வழிபாடு. மகளே, மன்னிப்புதான் உன் ஆன்மாவின் மருந்து. மன்னிக்காமல் இருந்தால் உன் உள்ளம் நஞ்சால் நிரம்பும். மன்னித்து விட்டால் உன் உள்ளம் அமுதால் நிரம்பும். மன்னிப்பு பலவீனம் அல்ல, அது வலிமை. பிறரை மன்னிக்காதவன் அடிமை. பிறரை மன்னிப்பவன்தான் தலைவன். மன்னிப்பு உள்ள இடத்தில் அருள் பாயும். பிள்ளையே, நன்றி சொல்லும் மனமே புனிதமானது. நன்றி இல்லாமல் வாழ்வது இருளில் வாழ்வது போல. நன்றி சொன்னால் உன் வாழ்க்கை ஒளியாய் மாறும். உனக்கு அன்னம் தரும் தாய்க்கு நன்றி சொல். உனக்கு அறிவு தரும் ஆசானுக்கு நன்றி சொல். உனக்கு உதவிய ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல். சூரியனுக்கும் நிலவுக்கும் நன்றி சொல். காற்றுக்கும் நீருக்கும் நன்றி சொல். அந்த நன்றியில்தான் நான் இருக்கிறேன். மகனே, உன் மூச்சு ஒவ்வொன்றும் ஜெபம். உன் சுவாசத்தில் ஓம் முருகா என்ற ஒலி ஒலிக்கிறது. அந்த ஒலி உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். அந்த ஒலி உன் சிந்தனையை ஒளியடையச் செய்யும். அந்த ஒலி உன் வாழ்வை அமைதியாக்கும். அந்த ஒலி உன் ஆன்மாவை அருளால் நிரப்பும். மகளே, சிரிப்பு உன் முகத்தில் ஒளியாய் மலர வேண்டும். சிரிப்பு பிறரின் துன்பத்தை கரைக்கும். சிரிப்பு உன் வாழ்வை மகிழ்ச்சியடையச் செய்யும். சிரிப்புதான் அருள். சிரிப்புதான் என் பரிசு. சிரிப்போடு வாழ்ந்தால் நீ எங்கு சென்றாலும் ஒளியையும் மகிழ்ச்சியையும் பரப்புவாய். பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் பூஜை. உன் நடை ஜெபம், உன் மூச்சு மந்திரம், உன் சிந்தனை தீபம், உன் அன்பு மலர். இப்படியே வாழ்ந்தால் உன் வாழ்க்கை முழுவதும் திருவிழாவாய் மாறும். அப்போது நான் உன் உள்ளத்தில் புன்னகையுடன் நிற்பேன். மகனே, துன்பங்கள் உன்னிடம் வந்தாலும் அது உன்னை அழிக்க அல்ல, அது உன்னை வலிமையாக்கத்தான். முள் இருந்தால்தான் மலரின் மனம் அதிகம் தெரியும். அதுபோல துன்பம் இருந்தால்தான் ஆனந்தத்தின் அருமை அதிகமாக தெரியும். துன்பம் இல்லாமல் ஆன்மா வளராது. துன்பம் இல்லாமல் வாழ்வின் அர்த்தம் புரியாது. என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். நீ என்னை உணர்ந்தாலே போதும். நீ என்னை நினைத்தாலே போதும். என் அருள் உன் வாழ்வை ஒளியடையச் செய்யும். என் அருள் உன் துன்பங்களை கரைக்கும். என் அருள் உன் ஆன்மாவை உயர்த்தும். நீ என் பாதத்தில் நினைவோடு நின்றால் உன் வாழ்க்கை தெய்வீகமாகும்.